நாம இப்ப பார்க்க போற நபரை தெரியாத நபர்களே இருக்க முடியாது. சினிமா என்ற ஒரு வார்த்தை இந்த நபர் இல்லாமல் நிறைவு பெறாது. நடிப்பதற்கான பேஸ் கிடையாது, ஹைட் கிடையாது, நல்ல பாடியும் கிடையாது. ஆனாலும் உலக சினிமாவை தன்னோட கைக்குள்ள அடக்கி வச்சிருந்தாருன்னு சொன்னா இவரோட உழைப்பு எந்த அளவுல இருந்திருக்கும். இவ்வளவு பெரிய இடத்த இந்த நபர் அவ்வளவு சாதாரணமா அடைஞ்சிடல. இவரோட தொடக்க கால வாழ்க்கை பயங்கர ஸ்ட்ரகிள் நிறைந்ததாக தான் இருந்துச்சு. தன்னுடைய அப்பா மிகப்பெரிய பிசினஸ் மேனாக இருந்தாலும் தான் பிறந்து 2 வயதிலேயே தன்னோட அம்மாவை பிரிஞ்சு போயிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்ல, தன்னோட அம்மாவுக்கு எந்த ஒரு பினான்சியல் ஹெல்ப்பும் பண்ணவே இல்லை. வேற வழி இல்லை, தன்னோட மகன்கள் 2 பேரை நான் தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாய் பயங்கரமா உழைக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வேலை தையல் தொழில் மட்டும்தான். ஒரு தையல் தொழிலை வச்சுட்டு 2 மகன்களை எவ்வளவு வருடம் பாதுகாத்திட முடியும்? ஸோ வறுமை வாட்டி வதைக்குது, கடன்கள் தொல்லையும் அதிகமாகிட்டே போகுது. அந்த நபருக்கு 7 வயது ஆகுறப்ப அவங்க அம்மா மிகவும் சோர்வு அடைஞ்சிடுறாங்க, உச்சகட்ட டிப்ரெஷனுக்கும் போயிடுறாங்க. சரி, இதுக்கு மேலே அம்மா கிட்ட இருந்தா நம்ம அம்மாவை கஷ்டப்படுத்துற மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு ஒரு அநாத ஆசிரமத்துல போய் சேர்றாரு. அந்த அநாத ஆசிரமம் இவருக்கு ஒன்றும் சும்மா சோறு போடல. 7 வயசு சின்ன பையன் கூட பார்க்காம பயங்கரமா வேலை வாங்குறாங்க. அதாவது வீடு காலி பண்ற இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற மிகப்பெரிய பெட்டி கட்டிலாம் தூக்க விடுறது, மூட்டை தூக்க விடுறதுன்னு சொல்லி பயங்கரமா கஷ்டப்படுத்திருக்காங்க. இங்க கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறதுக்கு நம்ம வீட்டு பக்கத்துல உள்ள சின்ன சின்ன வேலையை பார்த்தா அம்மாவை நாமளே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டை தேடி வராரு. வந்து பார்த்தா அவருடைய அம்மா அங்க இல்லை. பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கேட்கறப்பதான் தெரிஞ்சுது அவங்க அம்மாவுக்கு புத்தி முனைங்கி போயிடுச்சு, பைத்தியக்காரங்களா ஆயிட்டாங்கன்னு. அதனால பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டோம்னு என்ற செய்தி கிடைக்குது. பெத்த அப்பா இருந்தோம் அப்பான்னு சொல்ல முடியாத நிலைமை, அம்மா இருந்தும் அவங்கள அரவணைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. வேற வழி இல்லை, தனியா அங்க தங்கறதுக்கு அநாத ஆசிரமத்துக்கே போகலாம்னு சொல்லிட்டு அநாத ஆசிரமத்துக்கே போயிடுறாரு. சிறு வயதுல பல நாட்கள் சாப்பிடாமே கழிச்சிருக்காரு. அவ்வளவு பெரிய கஷ்டத்திலையும் நடிப்பு என்ற கலையை அவ்வளவு அழகா மெருகேற்றி இந்நாட்கள்ல மிகப்பெரிய ஒரு லெஜெண்டா உருவாயிருக்காருன்னா அவருடைய உழைப்பு எந்த அளவில் இருந்திருக்கும். அவர் வேற யாரும் கிடையாது, தி கிரேட் லெஜெண்ட் சார்லி சாப்ளின். ஸோ ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடையணும்னா அதற்கான பாதைகள் மலர் பாதைகளாக மட்டும் இருந்திராது. அதில் சில முட்களும் கற்களும் இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் கடந்து வந்தால்தான் இந்த உலகத்தையே நம்மால் திரும்பி பார்க்க வைக்க முடியும் என்பதற்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த சார்லி சாப்ளின். இவர் பல குவாட்ஸ்களை சொல்லியிருக்காரு, அதில் சிலதை பார்க்கலாம். நீங்கள் குனிஞ்சிக்கிட்டே நடந்தீங்கன்னா வண்ணமயமான வானவில்லை உங்களால் பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இலக்குகளை பெருசாக வச்சுட்டு அதற்கான ஸ்டெப்ஸ் எதுவும் எடுக்காமல் இருந்தால் அந்த லட்சியத்தை என்றைக்குமே அடைய முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இது அவரோட வாழ்க்கைக்கு அழகாக பொருந்திருக்கு. இன்னொன்னையும் சொல்லியிருக்காரு, அதையும் கேளுங்க. எனக்கு எப்பவுமே மழையில் நனையிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியுமா? மழையில் நனையும் போது தான் நான் அழகிறது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.